எவ்ரிபடி. எப்போவும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, சப்பாத்தி, பூரி தானே சாப்பிட்றோம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு அவுள் உப்புமா சாப்பிட்லான்னு சொல்லி நேற்று நைட்டே யோசிச்சு வச்சுருந்தேன். அதனால் காலையில் எழுந்து வந்ததுமே 2 கப் அவுள் எடுத்துகிட்டு நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி அதை கொஞ்சம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அவுள் வச்சு நிறைய டிஷ்ஷஸ் இருக்குங்க. எனக்கு அவுள்னாலே என்ன ஞாபகம் வரும்னா, நாம் எப்போவுமே சண்டே சிக்கன் வாங்க போகிறப்ப அது பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா டெய்லி மார்னிங் அவுள் போடுவாங்க போல். காலையில் வாக்கிங் போகிறவங்க எல்லோரும் அந்த அவுள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நான் நினைப்பேன், எதுக்காக வாக்கிங் போகிறோம்னே தெரியாமல் காலையில் வாக்கிங் போயிட்டு வர்ற வழியில் நல்லா டீ கடையில் போயிட்டு இந்த தாளிச்ச அவுள், போண்டா, பஜ்ஜி, காலையில் பஜ்ஜி போண்டா போட மாட்டாங்க, ஆனால் வடை போடுவாங்க. வடை அவுள்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. யோசிப்பேன், என்ன நம்மளுக்கும் அந்த மாதிரி தான் தோணும். ஆனால் நம்ம காலையில் இந்த ஆயிலில் போட்டதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தவிர்த்துடுவோம். ஆனால் அதை பார்க்குறப்ப எனக்கு அவுள்னதுமே அந்த ஞாபகம் தான் வந்தது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். உங்களில் எத்தனை பேர் காலையில் வாக்கிங் போயிட்டு வர்ற வழியில் இந்த மாதிரி வடை, அவுள் இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதுக்கு தேவையான பச்சை மிளகாய், ஆனியன் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் போல் தாளித்து விட்டுறதாங்க. இது ரொம்ப சிம்பிள் டிஷ் தான், ஆனால் ஹெல்தின்னு சொல்கிறாங்க. ரைஸை விட இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குட் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா ஹீமோக்ளோபின் லெவலில் கூட இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஐட்டமாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது, அது ஒன்று தான் பிரச்சனை. 10 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறிடும். இது கூட நம்ம சால்ட் ஆட் பண்ணி நம்ம கலந்து வச்சிட்டோம்னா நல்லா பைண்ட் ஆகிக்கும். இப்போ இதை தாளிச்சு விட்ற வேண்டியதுதாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே பச்சை மிளகாய், ஆனியன் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு அவ்வளோ போட்டுட்டு அது கூடயே லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டோம்னா நம்ம அவ்வளோ உப்புமா ரெடி. இதில் நீங்கள் பட்டாணி, கருப்பு சுண்டெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி இதெல்லாம் போடல. நம்மள நிறைய பேர் சின்ன வயசில் நிறைய டிஷ்ஷை அவாய்ட் பண்ணியிருப்போம் இல்லையா. குழந்தையா இருக்கப்போ அம்மா கொடுத்தா இந்த உப்புமா, இந்த அவ்வளோ உப்புமா. நான் வெஜிடபிள் பிரியாணியே சாப்பிட மாட்டேங்க. ஸ்கூலுக்கு அம்மா வெஜிடபிள் பிரியாணி கொடுத்து விட்டாங்கன்னா அதில் இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் பொறுக்கி தட்டில் வச்சுட்டு அந்த சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு வெஜிடபிள்ஸ்லாம் திரும்பி எடுத்து அந்த டப்பாக்குள்ளேயே போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஆனால் இப்போது நம்ம குழந்தைக்கு கொடுக்குறப்ப தான் தெரியுது, ஓ இப்படி தானே நம்ம அம்மாவுக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதுவும் இப்போல்லாம் நம்ம உப்புமாவா எது கிடைச்சாலும் ஓகேடா சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றோம். ஆனால் என்னவோங்க, சின்ன குழந்தையாக இருக்கும்போது நம்மளுக்கு அதெல்லாம் புரியவும் மாட்டேங்குது, தெரியவும் மாட்டேங்குது. ஒருவேளை அப்போயே இதெல்லாம் தெரிஞ்சால் பெரிய ஞானி ஆகிடலாம் நினைக்கிறேன். ஆனால் தெரிய மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது. உங்களில் யாருக்கெல்லாம் இந்த உப்புமா, வெஜ் பிரியாணிலாம் சின்ன வயசில் பிடிக்காதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ்னு தான் ஞாபகம் வருது. ஸ்கூல் படிக்கும் போது நம்ம எடுத்துகிட்டு போகிற டிஃபன் பாக்ஸை பதுக்கி வைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குங்க. அது எனக்கெல்லாம் பயங்கர வேலையாக இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். அதனால பார்த்திங்கன்னா இன்டர்வல் அதில் இன்டர்வல் வரைக்கும்லாம் இல்லை, காலையில் போனதுமே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க என்ன சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்டர்வல் அப்போ ஓப்பன் பண்ணி நம்மளோட சாப்பாடு எடுத்து சாப்பிட்ருவாங்க. நானாக இந்த மாதிரி பிரியாணி, பூரி அந்த மாதிரிலாம் கொண்டு போனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் தயிர் சாதம், ரசம் சாதம் அப்படின்னு சொல்லி மாற்றி போய் சொல்லுவேன். அப்போவும் விட மாட்டாங்கங்க. நம்மாவும் இன்டர்வலில் திறந்து பார்த்துருவாங்க, பிடிச்சதா இருந்தால் சாப்பிட்ருவாங்க. நல்லா இருக்கா? உப்பு மித்துக்கு பிடிக்குமா? மார்னிங்காக சிம்பிளாக அவ்வளோ உப்புமா பண்ணிட்டோமே, மதியம் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் 65 பண்ணுறதுக்காக பன்னீர் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது மித்துக்கு ரொம்ப பிடிக்கும். அவனும் கூடயே இருந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். குழந்தைங்கள எப்போவுமே நம்ம குக் பண்ணுறப்போ கூட வச்சுட்டு எதாவது சொல்லி கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக கேட்பாங்க அண்ட் இன்ட்ரெஸ்டடாக சாப்பிடவும் செய்வாங்க. நான் எப்போது அப்படி தான் பண்ணுவேன். பன்னீர் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இஞ்சி, பூண்டை நம்ம நசுக்கி அதோட சாறு மட்டும் எடுத்துக்கலாம். 4 பல்லு பூண்டை தோலோடையே போட்டிருக்கேன். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதை நல்லா நசுக்கி அதை சாறு மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு விழுதாக போடுறப்போ மைல்டாக இருந்தால் தான் பன்னீருக்கு நல்லாயிருக்கும். அதனால நான் எப்போவும் இப்படி தாங்க போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். அது நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாறு இருக்குல்ல, அந்த சாறு மட்டும் கலந்துக்கலாம். கலந்துட்டு அது கூடயே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஓகே, நல்லா தான் இருக்கும். அது ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கொடுக்காது. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கசூரி மேத்தி போட்டுக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட கசூரி மேத்தி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கருவேப்பிலை கூட நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பன்னீரில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்கனால குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக சாப்பிடவும் செய்வாங்க. அதே நம்ம வந்து பன்னீர் பட்டர் மசாலா இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா பன்னீரில் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது, கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும் அந்த பன்னீரோட டேஸ்ட்டு. இந்த மாதிரி நம்ம 65 அந்த மாதிரிலாம் பண்ணி தரும்போது அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வெளியில், உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போவும் என் பையனுக்கு இப்படி தான் பண்ணி கொடுப்பேன். அவனுக்கு பன்னீர்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ இதையே நீங்கள் பொரிச்சிட்டு கொஞ்சம் சாஸ்லாம் ஊற்றி டாஸ் பண்ணிங்கன்னா அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் எக்ஸ்ட்ரா சாஸ்லாம் தர வேண்டாம் அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். இப்போது அந்த தயிர் இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு தேவையான கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, அரிசி மாவு இது 3மே ஈக்குவல் அமௌண்ட்டுங்க. 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இது 3த்தையும் நல்லா போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சி இருக்கக்கூடாது, நல்லா வாட்டராகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பன்னீரை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு வேளை உடனே பொரிக்கணும் அப்படின்னா நீங்கள் பொரிக்கலாம். இல்லைனா நீங்கள் டைம் இருக்குன்னா ஒரு 1 ஹவர் ஊற வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி பொரிக்கிற ஐட்டம்லாம் கொஞ்சம் ஊற வச்சாதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கூட எடுத்துக்கோங்களேன், காலையில் நீங்கள் கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங் மதியம் அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு எடுத்து ஷாலோ ஃப்ரை தாங்க பண்ணியிருந்தேன். டீப் ஃப்ரையும் பண்ணலாம், நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். மோஸ்ட்லி நம்மளுக்கு மசாலா ஒட்டாது. நான் வந்து நான்ஸ்டிக் பேனில் தாங்க பண்ணியிருந்தேன். நான் மோஸ்ட்லி நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ண மாட்டேன். ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நீங்கள் பொரிச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணேன். நான் மோஸ்ட்லி நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ண மாட்டேன், ஆனால் பன்னீருன்றதுனால யூஸ் பண்ணுறேன். இல்லைனாலும் உங்களுக்கு இந்த மசாலா வந்து ஒட்டாமல் தாங்க வரும். நீங்கள் வந்து எண்ணெயிலே போட்டாலும் எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு போகாது, மசாலாலாம் நல்லா ஒட்டாமல் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல கிறிஸ்பியான பன்னீர் ரெடி. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லீவ் பண்ணுற கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறதுக்காக காத்துட்ருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதுக்கப்புறம் இது கூடவே ஒரு நல்ல காம்போவாக இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளைன் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். ப்ளைன் பிரியாணியும் பன்னீர் 65 ரைத்தா வச்சு மதியம் லஞ்ச் நல்லாவே முடிஞ்சது. இது ஒரு வெஜிடேரியன் காம்போ. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து நானும் மித்து எப்போ கீழே தான் உட்காந்து சாப்பிடுவோம். கீழே உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் முடிஞ்சளவுக்கு கீழே உட்காந்து சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.